ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவங்க டிங் டாங் பெல். இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் வரும். நீங்கள் இந்த சேனலை டெய்லியும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த மேட்ச் ரொம்ப வெறித்தனமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாருன்னா வரானுங்களா பார்ப்போம். யாரும் வரல, போகலாம். அவங்க சண்டை போட்டுங்களாங்க. யார் அவன் தலை வாரிசுன்றவங்களை போட்டாங்க. வாங்க போகலாம். யாரையும் அவன் ரிவ்யூ பண்ணா ரிவ்யூ. இனிமே இருக்கிறாங்கடா. ஓடுடா செவ்வாழை, ஓடுடா செடியாமாடா. செவ்வாழை போடுறா, கையில் போடுறா. 100 போயிடுச்சு செவ்வாழை. போடுறா டமாடமா. சூப்பரா செடியாமாடா செவ்வாழை. அவ்வளோதான்டா, யாரும் இல்லைடா செவ்வாழை. கில்லெத்தாச்சி. ஓரா டிடி வந்துட்டான்டா. ஓரா தாய் ஓரா. கைப்புள்ளே எங்கடா? அதுக்குள்ளே அவன் அங்கே போயிட்டுக்கிறான். மெடிக்கிட்ட போடுவோம். மெடிக்கிட்ட போட்டாச்சு. ஓடுவோம். ஓடிக்கிட்டே இருப்போம். ஓடுறான்னாச்சு. என்னடா இங்கேருந்து ஆச்சா டேமேஜ் ஆகும். அது போடு சாமடியா. போடு போட. சாவுடா. சரி, சுத்தின்னு போய் அடிச்சு பார்க்கலாம். போற. வாவ், ஹெட் ஷாட். போறா ஐத்தி. ஆண்டா சூப்பரா. நாக்கு வந்துச்சுடா. சாவரா அவனை. சாவரா டி. ஜோன் வந்துச்சுடா. டி சாவரா. எப்படி இருந்தாலும் அவன் வெளியே தாண்டா வந்தவனா. ஜோனை மாட்டி செத்துவான்டா. டி கில்லு எனக்கு தான்டா வேணும். கில்லு எனக்கு தான் கில்லு. வா, எப்படி கைஸ்? இந்த 3 கில் நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காமல் ஒண்டி கிளிக் பண்ணுறேங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த மேட்ச் வந்து MP40 எடுத்திருப்போம். ஃபேக்ட்ரி கிளாக் டவர்லாம் செம்ம ஊர் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் ஸ்பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபேக்ட்ரி கிளாக் டவர்லாம் போடுறா. செம்ம டேமேஜ் அவனுங்க. கோடு செம்ம டேமேஜ். 104 போச்சு. ஃபஸ்ட்டு 74 போச்சு. வா, ஹெட்ஷாட் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்டேட்டுக்கு அப்புறம் MP40 அப்டேட்டுக்கு அப்புறம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓரா. எறா கண்ணு. அவன் போய் திட்டு பையன் கண்ணு அடிக்க வரான். டி குளோவாலாச்சும் விட்டுருக்கலாம்லடா. அடா போடா. ரிவ்யூயாச்சும் பண்ணிட்டு போறா. ரிவ்யூ பண்ணுறா. யாரையா இவன் என்ன சாவாஸ்தான். இப்போ என்கிட்ட இந்த MP40 போயிடுச்சு. நான் பூச்சி இந்த வாட்டி டபுள் பேரல் எடுத்துருக்கோம். ஓரா செவ்வாழை. போடு செடியா மாறு டக்குன்னு. இரு. ஆண்டா சூப்பர். செடியா மாறு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த சேனலில் ஒன்று தெளிவு வைக்கணும். இந்த ஊங்காங் கேரக்டர் ரொம்ப யூஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்போ CR7 எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சு நேரம் சொல்ல கொரோனா போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இது அடிச்சு நேரம் சொல்ல இது போட்டுங்க, நம்ம தப்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் யூஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் ஊங்காங்கு. நானே ஆளாக வச்சு ஆடுறதோட ஊங்காங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வச்சு ஆடுறேன் நான். யாரா அவன்? இருடா வந்துட்டேன். இருடா நீ. உங்களுக்கு என் கையில் தாண்டா சாவு. போடுடா எகிரி போடு. டமாடாவா ச்சே. இருடா டி. ஓட்ட விட்டுறிய. சாவு ராக்கி. எப்படி தலை ட்ரம்மு உள்ளே போகும்டா. ஏமாட்டு போடும்டா. அந்த மாதிரி தானே ஓடுவோம். ஓரா கைப்புள்ள. ஓடு பாங்க. எனக்கு போட்டாங்கடி. க்ளோவாலராடி. ஆடா போடா. சத்து சிவனாண்டி. க்ளோவாலரானா சுட்டுங்கிறியடா. டே அரிய டே டிங் டாங் பெல்லு. ஏன்டா உனக்கு இந்த கொலவெறி? க்ளோவாலரானா சுட்டுங்கிறியா? டே வாங்கடா. ரிவ்யூ பண்ணுங்கடா.
டேய் ரிவ்யூ பண்ணுங்கடா. டேய் வாடா டேய். ஆண்டா நீ தான்டா நண்பன். இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயரில் 4 நல்ல பேர் இருந்தால் ஃப்ரீ ஃபயர் நல்லா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மெடிக்கிட்ட போடுவோம் போட்டுக்கிட்டே இருப்போம். போறா டபுள் மெடிக்கிட்ட போறா வெளியே ஓடுறா எகுறா கைப்புள்ள. குளோவால் எடுப்போம். ஏய் முன்னால் போய் நின்று பார்க்கலாம். அங்கே இருக்கான் 2 பேர். அவங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலாம். ஏன்டா குளோவால் வச்சுக்கிட்டே? குளோவால் விடவே மாதிரி டே. 999 வருடா டே பசங்களா டே. 241 போதுடா டே. 241 போதுடா டே. ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க? கண்ணக்காரங்களா டே, நெட்டுக்காரங்களா? இன்னைக்கெல்லாம் மெடிக்கிட்டு போடலான்னு பார்த்தா இவன் போய் கீழே எடுத்துருவான் போல. இதே ஓடி போய் எடுங்களாம். இதுங்க சைடில் எங்கே நகரானு அடிச்சிடா. அடச்சே ஜோனே செத்து போயிட்டான்டா சிவனாண்டி.